வெல்கம் டு ஜாலி கிட்ஸ். நவம்பர் மாதத்தில் 1,45,00,000 ரூபாய் ஜிஎஸ்டி வருவாய் கிடைத்துள்ளதாக மத்திய நிதித்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். இதை பற்றி வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தை விட நடப்பு ஆண்டு நவம்பர் மாதத்தில் 11% கூடுதல் வருவாய் கிடைத்துள்ளதாகவும் கடந்த 9 மாதங்களாக மாதாந்திர ஜிஎஸ்டி வருவாய் 1.4 லட்சம் கோடியை தாண்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ரூபாய் 560 கோடியில் கூட்டு குடிநீர் திட்டம். திருவள்ளூர், தூத்துக்குடி மாவட்டங்களில் ரூபாய் 560 கோடியில் புதிய கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்த நிர்வாகம் அனுமதி வழங்கி தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது. தாமிரபரணி நீர் ஆதாரத்தை கொண்டு தூத்துக்குடியில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் இருந்து நவம்பர் 27ஆம் தேதி ரூபாய் 360 கோடி மதிப்புள்ளான போதைப்பொருள் இலங்கைக்கு கடத்தும் முயற்சி நடந்துள்ளது. இது தொடர்பான திமுக கவுன்சிலர் உட்பட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதை சுட்டிக்காட்டியுள்ள எதிர்க்கட்சி தலைவர் இபிஎஸ் இந்த வழக்கில் மத்திய புலனாய்வுத்துறை தாமாக முன்வந்து விசாரணை நடத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஜல்லிக்கட்டு போட்டிகளை பார்க்க நீதிபதிகள் நேரில் வர வேண்டும் என தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் அழைப்பு விடுத்துள்ளது. ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு விசாரணை முடிந்த பிறகு நீதிபதிகள் நேரில் வந்து போட்டிகளை பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளது. ஜல்லிக்கட்டுக்கு எதிராக பீட்டா அமைப்பு தொடர்ந்த வழக்கு விசாரணையில் உச்சநீதிமன்றத்தில் அரசு இவ்வாறு தெரிவித்துள்ளது. ஆப்பிள் ஸ்டோரில் இருந்து ட்விட்டரை நீக்கும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என ஆப்பிள் சிஇஓ டிம் குக் உறுதி அளித்துள்ளதாக எலன் மாஸ்க் கூறியுள்ளார். இது குறித்து ஆப்பிள் தலைமையகத்தில் டிம் குக் உடன் சுமூகமான பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஆப்பிள் ட்விட்டருக்கான விளம்பரங்களை நிறுத்திவிட்டதாகவும் ஸ்டோரில் இருந்து ட்விட்டரை நீக்க உள்ளதாக எச்சரித்ததாகவும் மாஸ்க் குற்றம் சாட்டியிருந்தார். 4 நகரங்களில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய டிஜிட்டல் கரன்சி விரைவில் நாடு முழுவதும் விரைவுபடுத்துகின்றனர். இதன் மூலம் தற்போது புழக்கத்தில் இருக்கும் ரூபாய் 100, 200, 500 நோட்டுகள் படிப்படியாக அப்புறப்படுத்தப்படும். ஒரு கட்டத்தில் மொத்த மக்களும் டிஜிட்டல் கரன்சிக்கு மாறுவார்கள். அப்போது பணத்தை பார்த்து செலவு செய்த மக்கள் டிஜிட்டல் முறையில் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்று தெரியாத நிலை உருவாகும். சென்னையில் ஜனவரி 16, 17, 18 ஆகிய தேதிகளில் சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெறும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் முதல் முறையாக சர்வதேச புத்தக கண்காட்சி நடைபெற உள்ளது. புத்தக கண்காட்சியில் 40 நாடுகளை பங்கேற்க வைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தமிழகத்தில் முன்னணி எழுத்தாளர்களின் நூல் மற்றும் நாவல்கள் அதிக அளவில் இந்த புத்தக கண்காட்சியில் இடம்பெறும் என தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 10 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை, திருவள்ளூர், தஞ்சை, நாகை, திருவாரூர், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய 10 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் மிதமான மழையும் பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அபார ஸ்கோரை அடித்துள்ளது. சாஹுத் ஷாஹில் வீசிய 68வது ஓவரில் இங்கிலாந்து வீரர் புரூக் 4-4-4 என தொடர்ந்து 6 பவுண்டரிகளை விளாசி அசத்தியுள்ளார். மேலும் இங்கிலாந்து அணி முதல் நாள் முடிவில் 75 ஓவர்களில் 506க்கு 4 என்ற ரன்கள் குவித்துள்ளது. மேலும் 27 ஓவர்களில் 170 ரன்கள் விளாசி இங்கிலாந்து அணி உலக சாதனை படைத்துள்ளது. தினமோர் தகவல் அறிவோம். இன்றைய தகவல்: தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ஏ. வ. வேலு